ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு புட்டூஸ் vlogs. இன்றைக்கி மண்டே vlog தான் பார்க்க போகிறோம். சிக்கன் ரோல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அண்ட் இன்றைக்கி மண்டே இங்கே ஹாலிடே. ஸோ மிதுன் வந்து ஆஃப்டர்நூனுக்கு பீஸா ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. எனக்கும் வந்து சிக்கன் ஃபிஷ் எல்லாம் வந்து வாஷ் பண்ணுற வேலையிருந்து அதெல்லாம் வாஷ் பண்ணி ஒரு கண்டெய்னரில் போட்டு டர்மரிக் சால்ட் போட்டு ஃப்ரீசரில் வச்சுருவேன். ஸோ வீக் டேஸ் வந்து எனக்கு அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ அது இன்னொரு நாள் vlogல போடுறேன். இன்றைக்கி சிக்கன் ரோல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ப்ரெஷர் குக்கரில் ஒரு ½ kg சிக்கன், அதில் வந்து 1 teaspoon ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், சால்ட், டர்மரிக், அப்புறம் ஒரு 1 teaspoon சில்லி பவுடர் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு வாட்டர் வந்து ரொம்ப கம்மியாக விட்டால் போதும். ஏன்னா சிக்கன்லேருந்தே வாட்டர் வந்து குக் ஆகும்போது வரும். ஸோ அதனால் நான் ஒரு 3 teaspoon வாட்டர் தான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி அதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு 2 விசில்ஸ் வச்சு எடுத்துக்கலாம். ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கலாம். அதே டைமில் நம்ம வந்து அதுக்கு தேவையான வெஜ்ஜீஸ்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனியன் நான் முன்னாடியே வந்து ஸ்கின்லாம் எடுத்து வாஷ் பண்ணி வாட்டரில் போட்டு வச்சுருந்தேன். ஸோ இன்னும் க்ளீன் ஆகிடும். நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கலாம். நான் இங்கே வந்து பெரிய ஆனியன்னால் ஒரு ½ ஆனியன் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒரு ஆனியன் குட்டியாக இருந்துச்சுன்னா ஒரு ஹோல் ஆனியன் எடுத்துக்கோங்க. இது மாதிரி நல்ல ஃபைனாக சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே கொரியாண்டர் லீவ்ஸ், அப்புறம் கறி லீவ்ஸ், க்ரீன் சில்லி ஒரு 2 எல்லாம் இது மாதிரி சாப் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதே டைமில் சிக்கனும் குக் ஆகி வந்துடுச்சு. ஸோ அதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. பெரிய பீஸாக இருந்தால் ரோல் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் இது மாதிரி நல்ல ஃபைனாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஈஸியாக நமக்கு ரோல் பண்ணலாம். எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம குக் பண்ண ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். ஸ்டவ்வில் பேன் வச்சுட்டு ஆயில் ஒரு 3 teaspoon, அப்புறம் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் லோ ஃப்ளேமில் ஆட் பண்ணிடலாம். ஏன்னா ஹாட்டாக ஆயில் இருக்கும்போது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் டைரெக்டாக ஆட் பண்ணால் மேலெல்லாம் பட்டுடும். ஸோ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஆட் பண்ணுங்கள். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டாக இல்லைன்னா க்ரஷ் பண்ணியும் ஆட் பண்ணிடலாம். அதுவும் நல்லாயிருக்கும். நான் வந்து பேஸ்ட்டாகவே ஆட் பண்ணிட்டேன். அது ஒரு 1 minute நல்லா சாட்டே பண்ணதும் இப்போ வந்து க்ரீன் சில்லி, கறி லீவ்ஸ் ஆட் பண்ணி அதுவும் சாட்டே பண்ணிடலாம். அடுத்து கொரியாண்டர் லீவ்ஸ் ஒரு ½ இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ½ வந்து லாஸ்ட் ஆட் பண்ண வச்சுருக்கோம். ஸோ இப்போ ஆட் பண்ணிவிட்டு அதுவும் ஒரு 1 minute சாட்டே ஆனதும் அதோட ரா ஸ்மெல்லாம் போகணும். ஸோ நம்ம வந்து ஆனியன் சாப் பண்ணி வச்சுருக்கோம்ல அதையும் ஆட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டும் அதுவும் நல்ல சாட்டே பண்ணிடலாம். ஒரு 2 minutes நல்லா சாட்டே பண்ணுங்கள். ப்ரௌன் ஆகணும்னு இல்லை, ஒரு பிங்கிஷ் கலர் வந்தால் போதும். சால்ட்டும் ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து ஃப்ளேம் கூட்டிடலாம். ஆனியன் ஆட் பண்ணதும் சால்ட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம வந்து பவுடர்ஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். அப்போ வந்து பவுடர்ஸ் ஆட் பண்ணும்போது லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. டர்மரிக் ½ teaspoon, சில்லி பவுடர் ½ teaspoon, கொரியாண்டர் பவுடர் வந்து ஒரு 2 teaspoon ஆட் பண்ணுறேன். சில்லி பவுடர் வந்து பெப்பர் பவுடர் ½ teaspoon. சில்லி பவுடர் நான் காஷ்மீரி சில்லி பவுடரும் ஆட் பண்ணுறேன். இது வந்து காரத்துக்கு தான் ½ teaspoon ஆட் பண்ணியிருக்கேன். நார்மல் சில்லி பவுடர். காஷ்மீரி சில்லி பவுடர் இப்போ ஆட் பண்ண போகிறேன். அது வந்து ஒரு 2 teaspoon ஆட் பண்ணியிருக்கேன். அது கலரும் கொடுக்கும் அண்ட் ரொம்ப காரமாகவும் இருக்காது. ஸோ கிட்ஸ் சாப்பிட்றதுன்னா காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணிக்கோங்க. அதை வந்து நல்லா சாட்டே பண்ணிடுங்க. இப்போ வந்து
பெருஞ்சீரக பவுடர் இருக்குல்ல, அது ஒரு 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஷ்ரெட்டட் சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். இதே ஸ்டேஜில் வெஜிடேரியன்ஸ் வந்து நீங்கள் வந்து பன்னீர் கூட ஆட் பண்ணிக்கலாம். பன்னீர் ஆட் பண்ணியும் ரோல் பண்ணலாம். சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாட்டே பண்ணுங்கள் ஒரு 2 மினிட்ஸ். அப்புறம் நம்ம சிக்கன் குக் பண்ணோம்ல, அதில் வந்து அந்த ஸ்டாக் இருக்கும், வாட்டர், அந்த சூப் வந்துருக்கும்ல, சிக்கனோட ஃப்ளேவர் அதில் இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு 3 டீஸ்பூன் விட்டு கொஞ்சம், அப்போ அது ஒரு தனி ஃப்ளேவர் வரும் அதில். அதுவும் இல்லாமல் ட்ரையாக இருக்கும்ல இது. ஸோ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணும்போது கொஞ்சம் மாய்ஸ்சராக இருக்கும். இப்போ ஃபைனலி நம்ம வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு அதையும் எல்லா இடமும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபைனலி சிலாண்ட்ரோ ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக லெமன் ஜூஸும் ஆட் பண்ணணும். ஒரு 1/2 டீஸ்பூன் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணால் போதும். சால்ட் பார்த்துக்கோங்க, இந்த ஸ்டேஜில் சால்ட் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக நம்மளோட சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இப்போது இந்த சிக்கனுக்கு ரோல் பண்ணுறதுக்கு ஒரு பேஸ் வேணும்ல, தோசை மாதிரி போட்டு எடுக்கணும். ஸோ அது ரெடி பண்ணலாம். அதுக்கு வந்து 2 கப்ஸ் மைதா, ஆல் பர்பஸ் ஃப்ளார், அப்புறம் 3 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக சால்ட், ரொம்ப வேண்டாம், ஒரு 1/4 டீஸ்பூன் போதும். போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் விட்டு முதல்ல அது மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஒரு விஸ்க் வச்சு, ஒரு ஸ்பூன் வச்சு. தென் கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் விட்டு லம்ஸ் இல்லாமல் ஸ்மூத்தாக பேட்டர் மாதிரி, தோசை பேட்டர் மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி வரணும், இந்த கன்சிஸ்டன்சியில். அதிலிருந்து நான் ஒரு 6 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம ரோல் பண்ணும்போது சீல் பண்ணுறதுக்கு இது வேணும். ஸோ அதுக்கு வேண்டி எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி ஒரு தோசைக்கல்லில் தோசை மாதிரி விட்டு அப்படியே எடுத்துக்கோங்க. தின்னாக வரும். இது மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுக்கலாம். ஏன்னா ரொம்ப கிறிஸ்பி ஆகிடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வந்ததும் எல்லா இடம் குக் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி வந்ததும் நம்ம எடுத்துக்கலாம். லைட்டாக திரும்ப ரொம்ப நேரம் போடக்கூடாது. ஒரு வாட்டி போட்டுட்டு திருப்பி போட்டுட்டு ஃப்ளிப் பண்ணதும் ஒரு 2 செகண்ட்ஸில் எடுத்துடலாம். இப்போ ரோல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம ஷ்ரெட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் இருக்குல்ல, சிக்கன் மிக்ஸை வந்து ஒரு 2 ஸ்பூன் இது மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து இது மாதிரி வச்சுட்டு ரோல் பண்ணிவிட்டு மைதா பேஸ்ட் எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த கார்ன்ஃப்ளவர் மைதா பேஸ்ட், அது வந்து இதில் வச்சுட்டு எகெயின் ஒரு வாட்டி கூட அப்படியே ரோல் பண்ணிட்டோன்னா அப்படியே சீல் ஆகிடும். நல்லா ப்ரெஸ் பண்ணி வச்சு விட்டுருங்க போத் சைட்ஸ். இப்போ வந்து
அந்த மிக்சர் இருக்குல்ல, அதுவும் வந்து கார்ன்ஃப்ளவர் அண்ட் மைதா ரெண்டும் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் வாட்டரியாக இருக்கணும். அதில் டிப் பண்ணிவிட்டு பிரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணிவிட்டு எல்லா இடமும் கோட் பண்ணிக்கோங்க ஈவனாக. எக் யூஸ் பண்ணுறவங்க எக் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த கோட்டிங்க்கு. இங்கே தியாக்கு எக் கொடுக்க முடியாது, ஸோ அதனால் எல்லாம் ஃப்ளார் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது மாதிரி எடுத்துகிட்டு நான் ஃப்ரிட்ஜில் ஒரு 1/2 அன் ஹவர் வச்சுட்டேன். ஸோ வந்து அந்த கோட்டிங்லாம் வந்து அதில் நல்ல கோட்டாக இருக்கும். அப்போ நம்ம ஃப்ரை பண்ணும்போது கிறிஸ்பியாக வரும். எகெயின் ஒரு வாட்டி கூட எப்படி ஃபோல்ட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. தென் இப்படி தான் இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாச்சு. ஸோ இப்போ ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம ரோல்ஸ் போடும்போது ஆயில் வந்து கொஞ்சம் ஹாட்டாக இருக்கணும். அப்புறம் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கலாம், இல்லைன்னா வந்து பர்ன் ஆகிடும். ஸோ போடும்போது இந்த மாதிரி ஹாட்டாக வச்சுட்டு கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நீங்கள் டர்ன் பண்ணணும் இந்த மாதிரி, இல்லைன்னா கோட்டிங்லாம் வெளியில் போயிடும். ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி கலர் வந்ததும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சு நம்ம பேக்கரி ஸ்டைல் யம்மியாக சூப்பராக சிக்கன் ரோல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மிதுனோட ஃபேவரட் இது. ஸோ ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க, இன்றைக்கி பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ மிதுனும் ஹாப்பி அண்ட் தியாவும் ட்ரை பண்ணா. பாருங்கள் சூப்பராக ரெடி ஆகிருக்கு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.